ஹாய் வணக்கம். கன நாளா டொரியன் சாப்பிடாம இருந்தோம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த சீசன் தொடங்கி வருது. நாங்க நிக்கிற இடம் கலகெதர கப்பல்ல. අය අපිට රස එකක් දෙන්න පුළුවන්ද? දැන් කන්න. ஸோ ஓகே, நாங்கள் சுகந்திகா ஸ்டோரில் நிற்கிறோம். எனக்கு 2 வருஷமாக இந்த கடையை தெரியும். எப்போவுமே இவங்க டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த முறையும் பார்ப்போம். செம்மையாக இருக்கு. ஸோ உங்களுக்கு துரியன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க இங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இவங்கள்ட்ட. சில பேர் வந்து ஏமாத்தி கொடுத்துருவாங்க. எப்போவுமே வந்து செக் பண்ணி தான் தருவேன். நல்லா இருக்கு. சாப்பிட்றவா? நல்லா இனிப்பா இருக்குல்ல? வேர்ல இருக்குல்ல. ஸோ ஓகே, துரியன் ரெண்டாலே வந்து ගලගෙදර தான் ஃபேமஸ். ஏமனே ஐ නුවර කුරුණෑගල පාරේ ගලගෙදර 10 කපොල්ලේ තමයි දූරියන් විකුණන්නේ. මාස 5-6ක් දිගටම දූරියන් තියෙනවා. මේ දවස්වල කිලෝ එක සිල්ලර 1200ට වගේ විකුණනවා. ආයි අඩු වෙනවද? තව මාස 2කින් විතර කිලෝ එක රුපියල් 600ට 500ට වගේ අඩු ගන්න පුළුවන් නේ. පුළුවන්. Thank you.